வெல்கம் டு வாய்ஸ் வேர்ல்ட். இன்னைக்கு நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்களா தண்ணி எப்படி கீழே போகாமல் மேலே வருது. ஆமாயா, புதுசாக தான் இருக்குது. இந்த வாட்டர் ஃபால்ஸோட யூனிக்னஸே இதுதான். இதோட பேர் ரிவர்ஸ் வாட்டர் ஃபால்ஸ். நல்லா பேருக்கு ஏற்ற மாதிரியே வாட்டர் ரிவர்ஸில் தான் வருது. இது மகாராஷ்டிராவில் நானேகட்ன்ற ஹில் ஸ்டேஷனில் தான் இருக்குது. கீழேருந்து வர கிராவிட்டி ஃபோர்ஸ்னால் கீழே போகாமல் வாட்டர் ஆப்போசிட் டைரெக்ஷனில் வருது. இது பார்க்கவே செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இந்த பிளேஸை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுன்னு இருக்கா? அப்போனா ஏன் வெயிட் பண்ணுறீங்க? மறக்காமல் போய் இந்த பிளேஸை விசிட் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.